ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் வாய்ஸ் ஆஃப் வினோதினி. பிளாக் சிண்டர்லா அப்படிங்கிற ஜாப்பனீஸ் ட்ராமாவை தான் பார்த்துட்ருக்கோம். அந்த லைனில் இன்றைக்கி நம்ம செகண்ட் அண்ட் தேர்ட் எபிசோடோட எக்ஸ்ப்ளனேஷனை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை விசிட் பண்ணாங்க வீடியோஸ் எல்லாம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்துட்டு எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுனால லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ அங்கே டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். கடைசி எது வரைக்கும் பார்த்துருந்தோன்னா, தான் குழந்தையாக இருந்த தொலைஞ்சு போன ஒரு கான்டெஸ்ட்டில் தன்னை அந்த கான்டெஸ்ட்டை வின் பண்ண பொண்ணு கண்டுபிடிச்சதுனால அவங்கள மாதிரியே நாமளும் இந்த மாதிரி பியூட்டி கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும், அவங்கள மாதிரி நாமளும் இருக்கணும்னு சொல்லிட்டு ட்ரீமை வளர்த்துக்கிறாங்க நம்ம ஹீரோயின் காமியா. பட் ஆக்சிடென்டலாக அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் வருது. அந்த வாய்ப்பில் ஆக்சிடென்டலாக அவங்க மேலே லைட்டும் விழுகுது. அவங்க முகத்தில் ஆறாத ஒரு தழும்பும் ஏற்படுது. ஏற்கனவே நம்ம ஹீரோயின் காமியாக்கு கான்ஃபிடென்ட் இருக்காது. பட் இந்த தழும்புக்கு அப்புறமாகவும் இந்த சொசைட்டி எப்படி ஃபேஸ் பண்ணாங்க, அவங்க லைஃப்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத நெக்ஸ்டா பார்க்கலாம். அடுத்து என்ன நடந்ததுன்னா, சோரா கொடுத்த அட்வைஸ்லையும் பழசில தூக்கி போடு, புதுசா இரு அப்படின்னு சொன்ன மோட்டிவேஷனல் ஸ்பீச்லையும் உங்களுக்கு தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு கிளாஸ் ரூம்குள்ள போறாங்க ஹீரோயின். இன்னொரு விஷயம் சொல்றேன், நான் ஏன் யாரையும் ஹீரோ அப்படின்னு மென்ஷன் பண்ணல, என்ன ஹீரோயின் காமியான்னு சொல்லிட்டேன். பட் ஹீரோயின் ஏன் யாரையும் மென்ஷன் பண்ணல, இவங்கெல்லாம் வில்லியா இருக்கலாம் இல்லைனா வில்லனா இருக்கலாம் அப்படிங்கிறது நான் ஏன் மென்ஷன் பண்ணல அப்படிங்கிறத நான் கடைசி எபிசோடில் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கே புரியும். இந்த மாதிரி காமியா நம்ம ஹீரோயின் வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது சில பொண்ணுங்க பேசுகிறத கேட்குறேன். கேக்கோக்கும் உடனே பார்க்கணும் போல இருக்குது ஹீரோயினை. கொஞ்சம் நம்பிக்கையும் கான்ஃபிடென்ட்டையும் வரவழைச்சிக்கிட்டு கரெக்டாக டோரு கிட்ட போகிறாங்க ஹீரோயின். அந்த டைம் டீச்சர் பார்த்துட்டு பரவாயில்லையம்மா வந்துட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. வெரி குட்மா, இப்படி தான் இருக்கணும், ஒரு நிமிஷம் ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அடுத்து கிளாஸுக்கு எப்படி இருந்தாலும் காமியா வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் வந்து பார்த்த கேகோ அங்கே ஹீரோயின் இல்லை அப்படின்னு தெரிஞ்சது ஒரு மாதிரி டல்லாகிறாங்க. தன் ஃப்ரெண்டு கிட்டே கேட்குறாங்க. ஃப்ரெண்டு வெளியே கூப்பிட்டு வந்து, அவளை ஏன்டா நீ தேடுற, அவள் வந்தால் கிளாஸ்க்குள்ள வந்திருப்பா இல்லையா, உனக்கு என்ன அந்த பொண்ணு மேலே அவ்வளோ சாஃப்ட் கானன்னு சொல்லிட்டு கிளாஸுக்கு வெளியே நின்று பேசுறது எல்லாத்தையுமே அங்கே இருக்கிற உரி கேட்டுடுறாங்க. ஸோ அது கேட்குறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருது கண்டிப்பாக கேகோவுக்கு ஹீரோயின் மேலே ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது உரிக்கும் புரிஞ்சிருது. அங்கே ஹீரோயினை கூப்பிட்டு போன டீச்சர், இதை பாருமா, உன் முகத்தில் இருக்கிற அந்த தழும்பை பார்த்தோன்னா கண்டிப்பாக உன் ஃப்ரெண்ட்ஸு உன் கிளாஸ்மேட் எல்லாம் ஷாக் ஆகிடுவாங்க. அது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் அந்த ரியாக்ஷனாக உன்னால் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு கோ த்ரூ பண்ணிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். சொன்னால இந்த பேண்டேட் போட்டுக்கோன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ புரிஞ்சுக்கிட்டு ஹீரோயின் போட்டுக்கிறாங்க. அடுத்தது கிளாஸுக்கு அவங்க டீச்சர் கூடவே வர்றாங்க. கிளாஸுக்கு வந்தோன்னே எல்லாருமே பெரிய இந்த ரியாக்ஷனும் காட்டலைங்க. எனக்கு ஹீரோயினோட மனசில் என்ன நடந்திருக்குன்னா, இந்த காயம் இருக்குது, நம்மளை எப்படி எல்லாம் பார்ப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்திருப்பாங்க. பட் யாரும் பெருசாக ரியாக்ட் பண்ணல. நான் இந்த மாதிரி ரொம்ப நாள் லீவ் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அறிமுகப்படுத்துகிறப்போ திடீர்னு எந்திரிச்ச உரி வந்துட்டு அழுதுகிட்டே வந்து காமியாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஐம் சாரி, நான் மட்டும் உன்னை அந்த கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும், நேம் கொடுக்காம இருந்திருந்தா இந்த ஆக்சிடென்ட் ஆயிருக்காது, உனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அப்பதான் ஹீரோயினுக்கும் நம்மளுக்கும் ஒரு விஷயமே தெரியுது. உரிய காப்பாற்ற போய் தான் ஹீரோயின் முகத்துல அந்த லைட் விழுந்து இந்த காயம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கறத யாருக்கிட்டையுமே உரி சொல்லவே இல்லை அப்படிங்கிறது. உரியோட ஃப்ரெண்டு, நீ ஏண்டி சாரி கேட்குற, இதுக்கு என்ன பிரச்சனைங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட ஹைலைட்டா ஹீரோயினோட ஃப்ரெண்டான ஹிமா கூட டோட்டலாக மாறி இருக்காங்க. ஹேர் ஸ்டைல் எல்லாம் மாத்திட்டு, நீ எதுக்கு உரி சாரி கேட்குற, என்ன காமியா அவ சாரி கேட்கறது உனக்கே கஷ்டமா தானே இருக்கு அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது அப்படின்னு. எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் உரி ஹீரோயினை கட்டி பிடிச்சி, இதே மாதிரி என்னை எப்பவும் பார்த்துக்கோ அப்படின்னு சைலண்டா சொல்லிடுறாங்க. ஓகேம்மா, நீ போய் உன்னோட இடத்துல உட்காரு அப்படிங்கிறப்போ அப்பதான் சோராவும் வராரு. பார்த்தோன்னா ஹீரோயின், ஏய் நீ இங்கேயா அப்படின்னு டீச்சர் கேட்குறாங்க. ஏமா 2 பேத்துக்கு முன்னமே தெரியுமா, அந்த பையன் பேர் சோராமா, வேற ஸ்கூல்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் சோரா கிட்ட வந்து ஹீரோயினோட முகத்தை பாக்குறாங்க. ஏன்னா மேல மாடியில இருந்தப்போ தழும்பு மேலே அவங்க பேண்டேட் ஒட்டியிருப்பாங்க இல்லையா, ஸோ அதை கிழிச்சு தானே காட்டியிருப்பாங்க. ஸோ நான் இதுக்கப்புறம் இப்படி தான் ஃபேஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால சோரா பக்கத்தில் வந்து பார்த்துட்டு போகிறாரு. இவன் எதுக்கு இவக்கிட்ட இப்படி க்ளோஸாக பேசுகிறான்னு சொல்லிட்டு கேகோக்கு ஒரு டவுட் இருக்குது. அதுக்கப்புறம் பிரேக் டைமில் ஹீரோயின் சோரா கிட்ட பேசுகிறாங்க. நீ எப்படி இங்கே என் கிளாஸ்லேயேவா, அப்போ அன்னைக்கு அட்மிஷனுக்காக தான் வந்திருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இவங்க 2 பேர் பேசுகிறப்ப தான் பார்த்த கேகோக்கும் கண்டுபிடிச்சிட்டேன், கான்டெஸ்ட்ல அன்னைக்கு ஹீரோயின் உண்மையில தானே விழுந்தா, நீ கூட ஜெயிக்க மாட்டான்லாம் சொன்னியே, அவன் தானே நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மொத்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்துட்டு சோராவையும் ஹீரோயினும் சூழ்ந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. பட் அப்ப ஹீரோயின் ஃப்ரெண்டான ஹிமா வந்துட்டு, நீ ஒரு மெசேஜ் கூட ரிப்ளை பண்ணல அப்படி இப்படின்னு பேசுறப்போ திடீர்னு உரி வந்துட்டு, ஏய் நீ ரொம்ப இதா பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ஹிமாவை ஏதோ தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி உரிமை எடுத்துக்கிட்டு ரொம்ப க்ளோஸா பேசுறாங்க. இதை பார்த்த ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி இருக்கு. உடனே சோரா, நீ வந்துட்டு எங்க கிளாஸுக்கு புதுசா வந்திருக்கேன், ஸோ கண்டிப்பா வெல்கம் பார்ட்டி உனக்கு இருக்கு, எங்க அம்மா புதுசா வாங்க ரெஸ்டாரண்ட்ல வைக்க போறேன் அப்படிங்கிறப்போ சோரா எந்திரிச்சு, நான் கண்டிப்பா வரேன். அதுக்கு முன்னாடி ஹீரோயினும் வரணும்னு சொன்ன உடனே ஹீரோயினை ஸ்பெஷலா இன்வைட் பண்றதுக்கு உரிக்கு பிடிக்கல. அதனால எதுக்கு நம்ம இவ்வளவு மட்டும் ஸ்பெஷலா பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த கிளாஸையும் இன்வைட் பண்ணிடுறாங்க. சோரா எப்பவுமே தனியா இருந்தா மாடியில தான் போய் உட்காந்துக்குவாரு. அப்படி இருக்கிறப்ப வந்து ஹீரோயின் மூஞ்சி
மூஞ்சிலே குத்திடுவேன்டா, எதுக்கடா இந்த பார்ட்டிக்கு இன்வைட் பண்ண வச்சேன், எனக்கு என்னை பத்தி தெரியல அப்படிங்கிறப்போ சால்ட்டே எந்திரிச்ச சோரா, நீ இதான் எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு கான்ஃபிடன்ட் இருக்குன்னு சொன்னியல்ல, அப்போ எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருந்துக்கோ அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து பிசிக்கல் ட்ரைனிங் கிளாஸ்லயும் மேம் எல்லாம் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா ஓகே பேரா நின்று நீங்க ட்ரைனிங் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறப்போ எப்பவுமே ஹீரோயினும் ஹிமாவும் தான் பேரா நிற்பாங்க. அதே சமயத்துல ஹீரோயின் இப்போ போயிட்டு ஹிமான்னு கூப்பிடுறப்போ அங்க வந்த ஒரு ஹிமாவா நானும் நீ பேரா நிக்கலாம்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. கேகவும் இதை நோட் பண்றாரு. கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஹிமாவை கூப்பிடுறப்போ ஹிமா அந்த கேங் கூட இருக்கா. இல்லை நான் இவங்க கூட வர லேட் ஆகும் அப்படின்னு சொன்னதும் ஓகே எனக்கும் லேட் ஆச்சு, நீ இவங்க கூட வா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஒரு மாதிரி அங்கிருந்து போயிடுறாங்க. இதை நோட் பண்ண கேகோ பின்னாடியே போய் நீ நல்லா தானே இருக்க, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. ஓகே பார்ட்டியில் மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. பட் ஹீரோயினோட மைண்டு ஃபுல்லாகவுமே கேகோவை உரி கிஸ் பண்ணதும் அவங்க பேசிக்கிட்டது தான் ஓடிட்டே இருக்கு. ஹீரோயின் ரொம்ப தனியாயிடுறாங்க. அந்த சமயத்தில் ஃப்ரெண்டு கூட கிளாஸ்ல இருந்த கேகோக்கு நம்ம ஹீரோயினை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணும்னு யோசிக்கிறப்போ ஒரு ஐடியா கிடைக்குது. அது என்னன்னு இப்போ நம்மளுக்கு காட்டல. அடுத்து பார்ட்டி நடக்கிற ரெஸ்டாரண்ட்டுங்க. இது உரியோட அம்மா வாங்கின புது ரெஸ்டாரண்ட் தான். அந்த இடத்துக்கு வர்றாங்க நம்ம ஹீரோயின். அப்போ வந்த உரியோட ஃப்ரெண்ட்ஸ் உரியோட அம்மாலாம் ரொம்ப நல்லா வந்துட்டு ஹீரோயின் கிட்ட பேசுறாங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உரியோட அம்மா ஹிமா கிட்ட ரொம்ப ஜாயலாக பேசுறத பார்த்த ஹீரோயினுக்கே ஷாக்காக இருக்கு. உடனே வந்துட்டு உரி சொல்றாங்க, ஹிமா நீ என்ன பண்றீங்க, வீட்டுக்கு போ, நம்ம ஜாலியாக விளையாடலாம், கேம்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. தன்னோட ஃப்ரெண்டு எல்லாமே தன்கிட்ட இருந்து பறிப்போன மாதிரி ரொம்ப ஃபீல் பண்றாங்க ஹீரோயின். சோரா எப்பவுமே ரொம்ப ரிசர்வ் டைப். இந்த மாதிரி கூட்டம், இந்த மாதிரி பார்ட்டி இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. பட் வேற வழியே இல்லாம ரெண்டு பொண்ணுங்க தான் இழுத்துட்டு வர்றாங்க. இந்த பார்ட்டியே சோராக்காக தானே. அதுக்கப்புறமா அவரால் அங்கே பொருந்தி இருக்க முடியல. வந்ததுக்காக டேக் எல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு சாரின்னு சொல்லிட்டு அவரு போய் தனி நினைக்குவாங்க. ஹீரோயினால அந்த பார்ட்டியில பொருந்தியே இருக்க முடியல. ஃப்ரெண்டுக்காக ஸ்வீட்ஸ் அதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. பட் கேகோ உட்காரு நம்ம பேசலாம் அப்படிங்கிறப்போ இல்லை எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள போய் தனியா இருந்துக்குவாங்க. அதை பார்த்து சொல்ல சரி ஹீரோயின் கிட்ட பேசலாமேன்னு வர்றப்போ அவள் தனியாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கேகவும் பேசுறதுக்காக அந்த இடத்துல வந்துடுவாங்க. ஸோ சோரா வந்துட்டு தனியாக தள்ளி நின்றுவார். வந்த கேகோ நான் ஸ்கூல்லையும் பார்த்துட்டு இருக்கேன், இந்த பார்ட்டிலையும் பார்த்துட்டு இருக்கேன், நீ உன்னை ரொம்ப பலவந்தப்படுத்தி கட்டாயப்படுத்தி எல்லாருக்காகவும் சிரிக்கிற மாதிரி இருக்கு, நார்மலாக தான் இருக்கேன்னு காட்டிக்கிற மாதிரி இருக்கு, ஏன் அப்படின்னு கேட்குறப்போ ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அன்னைக்கு நீயும் உரியும் பேசுனதை நான் கேட்டேன், அவனை கிஸ் பண்ணதே கேட்டோம், ரெண்டு பேத்துக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னு நான் கேட்டேன். மேபி யாருக்கிட்டையும் சொல்லாமல் உரி இருக்கலாம், ஆனால் நீ மற்ற பொண்ணுக்கிட்ட பழகிறது அவளுக்கு பிடிக்காது, அது முக்கியமாக என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட்டு டிஸ்டன்ஸ் கீப் பண்ணுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் நின்னதும் கேகோக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அவர் அங்கிருந்து போயிடுறாங்க. பேசுறது எல்லாத்தையுமே அங்க இருக்கிற சொராவும் கேட்கிறாரு. அவரும் வந்து இப்ப நீ என்ன பண்ண தெரியுமா, உனக்கு கஷ்டப்படுத்தி இருக்கேன், நீ பேசாம உனக்கு ஒன்றும் தெரியாது, அவன் என்ன கஷ்டப்படுத்தி இருக்க, அவனும் உரியும் சேர்ந்து என் கூட விளையாடுறாங்கிறப்போ அவன் அப்படி சொன்னானா, இல்ல அவன் அப்படி சொல்லல, பட் அவன் அப்படிதான் நினைச்சாங்கிறப்போ ஓ மத்தவங்க மனசுல இப்படிதான் நினைக்கிறாங்கன்னு கூட உனக்கு தெரியுமா, மனசுல நினைக்கிறதுல இருக்கட்டும், இப்போ உன் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீழே பாக்குறப்போ உரி கூட எப்பவுமே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சுத்திட்டே இருப்பாங்க. அவங்க ஹிமாவை தனியா கூப்பிட்டு வந்து பேசுறாங்க. என்ன நடந்திருக்குன்னா பார்ட்டியில கேகோட ஃப்ரெண்டு கிட்ட கொஞ்சம் க்ளோஸா பேசிட்டு இருந்திருப்பாங்க ஹிமா. ஸோ அதனால ரெண்டு பேரும் தனியாக கூப்பிட்டு வந்து ஏன் நீ அவங்ககிட்ட எல்லாம் பேசினேன்னு கேட்பாங்க. ஓ இல்ல நான் உங்க ரெண்டு பேத்துக்கும் அவர் பிடிக்கும் எனக்கு தெரியாது அப்படிங்கிறப்போ ஏன் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு இங்க பேசிட்டே இருப்பாங்க. பட் ஸ்விம்மிங் பூல் கிட்ட நின்று பேசுறப்போ ஹீரோயினை நினைச்சுக்குவாங்கன்னு தள்ளிவிட போறாங்கன்னு நினைச்சிட்டு அதை காப்பாற்ற போற மாதிரி வா ஹிமா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஏன் இரு நாங்க அவகிட்ட பேசிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இழுக்கிறப்போ விழுகா போற ஹிமாவை காப்பாத்துறதா சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு ஹீரோயினை ஸ்விம்மிங் பூல்குள்ள விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தான் விழுந்துட்டேன், நானா தான் தெரியாம விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு எந்திரிப்பாங்க. அப்போ எல்லாருமே வாயில கை வச்சு ஷாக் ஆயிடுவாங்க. ஏன்னா தண்ணியில விழுந்ததுனால பேண்டேட் தண்ணி பட்டு வந்திருக்கும். ஸோ இப்போ அவங்க தழும்பு நல்லாவே தெரியும். இன்னமும் இதுக்காகவே பிளான் பண்ண மாதிரி தள்ளி நின்று உரி சிரிச்சிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துல வந்த கேகோ எல்லாரும் தள்ளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அலேக்கா ஹீரோயினை தூக்கிட்டு வெளியே போலான்னு வருவாங்க. ஹீரோயின் வேண்டாங்கிறப்போ நீ வாய மூடு அப்படின்னு சொல்லிட்டு வருவாரு. பட் கரெக்டா ஓரத்துல கால் வச்சோன்னா பாத ஸ்கிட் ஆகி மறுபடியும் வழியில கீழே விழுந்துருவாரு. அப்படியே மறுபடியும் ரெண்டு பேர் ஸ்விம்மிங் பூல்குள்ள விழுந்தோன்னே நின்று பார்த்து சொல்ல சிரின்னு சிரிப்பாங்க. அப்பவும் அந்த கூட்டம் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ அதான் வந்து அவங்கள கூட்டிட்டு போய் ரூம்ல எல்லாம் விட்டு ட்ரெஸ் எல்லாம் காய வச்சு போட்டுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்குள்ள இருக்கிற ரூம்ல தான் இருப்பாங்க. ஹீரோயின் இருக்கிற ரூமும் கேகோவும் சோராவும் இருக்கிற ரூமு கடையில் ஜஸ்ட் ஒரு தடுப்பு மாதிரி தாங்க இருக்கும். இங்கிருந்து அங்கே பேசினா கேட்கும். சோரா கிண்டல் பண்றாங்க, ஏண்டா இத்தனோடு ஸ்விம்மிங் பூல்ரா, முட்டி வரை கூட தண்ணி இல்லை, அதில் கூட உனக்கு ஸ்விம் பண்ண தெரியலையா அப்படின்னு. இது பாரு என்ன நினச்சிட்டு இருக்கு, நீ இவ்வளோ பெரிய ஆழத்துல ஸ்விம் பண்ணுவேன் தெரியுமா, நான் இப்படி பண்ணுவேன், இந்த ஸ்பீடில் பண்ணுவேன் நல்லா சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கிருந்துட்டு ஹீரோயின்கிட்ட கேட்பாங்க, நீ வந்துட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டியா, தலையெல்லாம் தவட்டிக்கோ, நல்லா ட்ரெஸ்ஸை காய வச்சுட்டு போடு, இல்லைன்னா கோல்டு பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் ஹீரோயின் இதை பாரு பல வாட்டி சொல்லிட்டு என்னை விட்டு தள்ளி இருன்னு, உன்னோட கன்சர்ன் எனக்கு வேண்டாம், நீ கன்சர்ன் காட்டுறேங்கிற பேரில் என்னை இன்னும் தர்ம சங்கடத்துக்கு தான் ஆளாக்குற, தயவு செஞ்சும் ஹெல்ப் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னதும் ஒரு மாதிரி ஆயிடுது ஹீரோக்கு. சரி சாரி
அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு அவர் அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் சொரா சொல்லுவாங்க, இப்போ நீ என்ன பண்ணேன்னு தெரியுமா காமியாங்கிறப்போ, அதை பாரு கொஞ்சம் பேசாமல் இருங்கிறப்போ மக்கள் எப்படி தெரியுமா, நாம ஹர்ட் ஆகிட்டோம் அப்படிங்கிறதுனால அடுத்தவங்களை ஈஸியாக ஹர்ட் பண்ணிடலாம், தப்பே இல்லைங்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. இப்போ நீ அவனுக்கு அதை தான் பண்ணியிருக்க. கேகோ நிஜமாலுமே உனக்கு உதவி பண்ண தான் வந்தான். அவன் தெரியாம தான் மறுபடியும் ஸ்விம்மிங் பூல்குள்ளே விழுந்தான். பட் அதையும் ஒரு பிரச்சனையாக்கி நீ கஷ்டப்படுத்துற. நீ ஹர்ட் ஆயிருக்க அப்படின்னா அதுவும் தப்பு தான், கஷ்டப்படக்கூடிய விஷயம்தான். அதே சமயத்தில் நீ இப்போ கேகோக்கு பண்ணதும் தப்பு தான் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த டைலாக் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டு ஹீரோயின் பேசுவாங்க, என் ஃப்ரெண்டு என் கூட இல்லை, நான் எல்லாமே வீட்டுக்கு கூட போக மாட்டேன், ஆனால் இப்போ என்னடா நான் கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறேன், என்னை விட்டு ரொம்ப டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணுறா, இன்னும் இந்த தழும்பால நான் யாரெல்லாம் என்னென்னலாம் இழக்க போறேன்னு சொல்லிட்டு இங்கே ஃபீல் பண்ணுறப்போ ஹிமா உள்ள வந்து லூஸ் மாதிரி பேசாதடி, நானும் அவனை விட்டு டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணேன், உனக்கு என்னாச்சு ஏதாச்சும் உன்னை பார்க்குறதுக்கு எவ்வளோ வாட்டி வீட்டுக்கு வந்திருப்பேன் தெரியுமா, எவ்வளோ மெசேஜ் எவ்வளோ ஃபோன் கால், உன்னை பற்றி யோசிச்சு கிளாஸில் நான் எவ்வளோ தனியாக இருந்தேன் தெரியுமா, எனக்குன்னு யாருமே இல்லாமல் இருந்தேன், அந்த சமயத்தில் பேசுறதுக்காக தான் அவங்க கூட பேச ஆரம்பித்தேன், ரொம்ப நாளாக ஸ்கூலுக்கு வரல, அதனால் அது அப்படியே கண்டினியூ ஆகிடுச்சு, நீ வந்ததுக்கப்புறம் திடீர்னு அவங்க கூட பேசுகிறத கட் பண்ணால் நான் அதுவும் செல்ஃபிஷ் மாதிரி தெரியும் இல்லையா, ஏதோ அவங்கள நான் யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி தெரியும் இல்லையா, அதனால தான் நான் அவங்க கூட பேச ஆரம்பித்தேன், அதுக்காக உங்க மேலே பாஸ் இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேர் ஹக் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே அவர் அங்கேருந்து கேட்குறாரு சோரா. ஓகே இப்போ அவளுக்கு தேவை ஆறுதல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ரூம்லேருந்து போயிடுறாங்க. எனக்காக ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கியா, நான் அதை போட்டுக்கிட்டுமா அப்படின்னு எல்லாம் கேட்குறப்போ இதை நான் வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. கேகோ வந்து ஸ்விம்மிங் பூல் விழுந்துட்டு வந்ததுமே ஹிமாவை பார்த்து உனக்கும் ஃப்ரெண்டு கடையில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, பட் இப்போ காமியா நல்லா இல்லை, மனசளவில் டிஸ்டர்பாக இருக்கா, இப்போ அவளுக்கு உன் ஃப்ரெண்ட்ஷிப் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவர் தான் அனுப்பிச்சு வச்சிருப்பார். இதெல்லாம் சொன்ன உடனே ஹீரோயின்கே மனசு கேட்காது, சரி நாம தப்பாக நினச்சிட்டோன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வெளியே வர்றப்போ சோரா இருப்பாங்க. சோரா கிட்ட ஆமாம் கேகோ எங்கேன்னு கேட்குறப்போ கேகோ எங்கேன்னு தெரியாது, ஆனால் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே ரெஸ்டாரண்டோட வெளியே போயிட்டேன்னு மட்டும் தெரியணும்னு ஓகே தேங்க்யூன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெக்குன்னு ஓடிடுவாங்க ஹீரோயின். இதை பார்த்தா சோராக்கு, ஏன்னா ஹீரோயின் வரணும்னு வெயிட்டே பண்ணிட்டு இருப்பாரு சோரா, பட் கண்டுக்காம போனது அவருக்கு ஒரு மாதிரி இருக்கும். போயிட்டு இருக்க கேகோவை பிடிச்சி ஹீரோயின் சாரி கேட்பாங்க, என்ன மன்னிச்சிரு, நீ நிஜமாலுமே ஹெல்ப் பண்ணணும்னு தான் நினச்சேன், பட் நீயும் உரியும் பேசினதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன், சரி எது தப்பது என்னால் பார்க்க முடியல, என்னமோ எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் என்னை முட்டாள் பண்ணுற மாதிரி எனக்கு இருந்தது, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பாங்க. உடனே கேகோ மன்னிச்சதெல்லாம் இருக்கட்டும் வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போவாரு. இப்பவும் எங்கடா போறேன்னு தெரியாம தான் போய் நிற்பாங்க. பார்த்தா அங்க பட்டாசெல்லாம் பூந்தொட்டி கவிமாத்தாப்பெல்லாம் சிலதெல்லாம் வச்சிருப்பாங்க. இது எதுக்கு இங்க வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்கிறப்போ, நீ அன்னைக்கு எனக்கு மெசேஜ் பண்ண இல்லையா கான்டெஸ்ட் அன்னைக்கு, நான் உனக்கு ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாம் பார்க்க பிடிக்குமான்னு கேட்டப்போ, இப்பதாங்க எப்படி ஹீரோயின் ஹாப்பியா வச்சுக்கலான்னு கேகோ வந்து கண்டுபிடிச்ச மாதிரி காமிச்சிருப்பாங்க இல்லையா. ஸோ இதை தான் வந்துட்டு அவர் பண்ணலாம்னு நினச்சிருப்பார் போல இருக்கு. மெசேஜை பார்த்தோம் நான் இங்கே கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறப்போ மனசுக்குள்ளேயே ஹீரோயின் நினச்சிக்குவாங்க, அன்னைக்கு வந்து ஒரு ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி தான் அவரை போகணும்னு நினச்சிருப்பாங்க. அந்த கான்டெஸ்ட்லாம் முடிஞ்சதுக்கப்புறமாக ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் இல்லை ஒன்றும் இல்லை எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப தேங்க்ஸ், இதுக்கு முன்னாடி என் ஃபேமிலியில் இல்லாமல் வெளியே இந்த மாதிரியெல்லாம் பட்டாசுல வெடிச்சது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள என்ஜாய் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரம் அவங்களே பார்த்துட்டு இருந்த கேகோ ஹீரோயினை கூப்பிட்டு, இப்போ உனக்கு அந்த காயம் வலிக்குதாங்கிறப்போ, காயம் வலி இல்லை, வலியெல்லாம் ஆறிடுச்சு, ஆனால் மனசு தான் வலிக்குது, இந்த காயத்தை மறைக்கிறதுக்காக நான் எடுத்த முயற்சியிலையும் இந்த காயத்தை மற்றவங்க பார்த்து கொடுக்குற சில ரியாக்ஷன்லையும் மனசு வலிக்குது, கண்டிப்பாக அதில் நான் ஓவர் கம் பண்ணி வந்துடுவேன், கண்டிப்பாக அதுலேருந்து நான் மாறிடுவேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறப்பவே உடனே நம்ம கேட்க சொல்கிறாங்க, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப ஸ்ட்ராங்கான பொண்ணு, எனக்கு உன்னை ரொம்ப அப்படின்னு சொல்கிறப்பவே 2 பேரோட கண்ணும் பார்த்துக்கிட்டே இருக்கு. அங்கே நம்ம சொரா மனசில் கை வச்சுட்டு எனக்கே இது இவ்வளோ வலிக்குது, எனக்கே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அகெயின் ஹீரோயினையும் கேகோவையும் காட்டுறாங்க. கேகோ ஏதோ சொல்ல வராரு, அந்த சமயத்தில் கரெக்டாக உரியும் அவங்க அம்மா வந்துடுறாங்க. உரி ஒரு மாதிரி வந்து, இங்கேயா இருக்க, உன்னை எங்கெல்லாம் தெரியுமா, எங்கள் அம்மா லான்ச் பண்ண போகிற புது ப்ராடக்ட்டுக்கு நானும் நீ தான் மாடலாக இருக்க போகிறோம், கண்டிப்பாக இதை செய்வேன்னு எனக்கு தெரியும், நமக்கு என்கேஜ்மெண்ட்டே 2 வருஷம் ஆச்சு, அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா கப்பில் இருந்த பிரச்சனையெல்லாம் இதுக்கு அப்புறம் தானே சரியாச்சு, கண்டிப்பாக நீ பண்ணுவல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரியே நம்ம கேகோ கிட்ட, டேய் இன்னைக்கு நீ நல்லா இருக்கேன்னு அதுக்கு நான் தாண்டா காரணம், ஒழுங்காக வந்து தொலை அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்குறாங்க. சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டே ஹீரோயினும் எனக்கு வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உரியோட அம்மா நார்மலாக தான் கேட்குறாங்க, வாமா எங்கள் கூட நீ ஜாயின் பண்ணிக்கலாங்கிறப்போ, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் கிளம்புறேங்கிறாங்க. கேகோ நான் வந்து உன்னை ஸ்டேஷனில் விடுறேன், அப்படி தனியாக போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கிறப்போ உரி வந்துட்டு கேகோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயின் ஓடி போயிட்டு அவங்க பாட்டுக்கு ஸ்டேஷனில் போயிட்டு இருக்காங்க. அங்கே சீனை கட் பண்ண அடுத்தது கேகோ அவங்க அப்பா உரியோட அம்மா கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கேகோட அப்பா சொல்கிறாங்க, என் பையனை இந்த ப்ராடக்ட்காக மாடலாக செலக்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லி ஃபார்முலா எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீயும் தேங்க்ஸ் சொல்லடா அப்படின்னு சொல்கிறாங்க. பட் உரிக்கு மட்டும் நல்லா தெரியுது ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, சரியில்லை அப்படிங்கிறது.
அடுத்த நாள் காலையில் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு லஞ்ச் பாக்ஸ் எடுக்கலான்னு வர்றாங்க ஹீரோயின். அந்த சமயத்தில் அவங்க அப்பா பேண்டேட் பேக்கெட் கொடுத்துட்டு இதை போட்டுக்கலையாமான்னு கேட்குறாங்க. இல்லைப்பா நான் இப்படியே இருக்க ஆசைப்படுறேன், நான் இப்படி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறேங்கிறப்போ இல்லைம்மா நீ ரொம்ப ஹர்ட் ஆவேங்கிறப்போ பரவாயில்ல, அப்போ தான் நான் ஸ்ட்ராங் ஆவேன்னு சொல்கிறாங்க. ஹீரோயினோட அம்மாவும் அதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அனுப்பிச்சதுக்கு அப்புறமாக தன் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருங்க அவள் எப்படி இருக்காளோ அப்படியே வாழட்டும், அதில் அவளுக்கு ஏதோ கஷ்டம் வந்து நாம இருக்கோம் இல்லையா அவள் கூட துணையாக இருக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. பட் என்னதான் பேண்டேட் எடுத்துட்டு தன் தழும்போடவே தன்னை அடையாளப்படுத்திக்கிறேன், நான் இப்படியே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் நம்ம ஹீரோயின் சொல்லியிருந்தாலும் ஒரு சின்ன தயக்கம் இருக்க தான் செய்யுது. கூட போய் தன் ஃப்ரெண்டையும் பார்க்குறாங்க. பட் ஹிமா வந்துட்டு இப்போ டோட்டலாக மாறிட்டாங்க, மேக்கப் எல்லாம் கழிச்சிட்டு ஹீரோயின் கூட ஃபர்ஸ்ட் இருந்தப்போ இந்த கெட்டப்பில் இருந்தாங்களோ அப்படியே இருக்காங்க. அவங்களும் ஓகேவான்னு கேட்குறாங்க. பட் ஹீரோயின் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவங்களும் விட்டுறாங்க. கிளாஸ் ரூமில் இருக்கிற பால்கனியில் சோடா வந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு மனசு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி நின்றுருக்காரு. பின்னாடி வந்த கேக்கோ என்னப்பா நல்லா இருக்கே அப்படின்னு கேட்குறப்போ நீ ரொம்ப நல்லவன், மற்றவங்கள ரொம்ப அக்கறை எடுத்துக்கிற அப்படிங்கிறத மாதிரி டிஸ்காஸ்டிங்காக சொல்கிறப்போ பின்னாடி இருக்கிற கைகோட ஃப்ரெண்டு டேய் அவன் ரியாக்ஷனே சரியில்லடா, உன்னை புகழ்றானா திட்டுறானே தெரியல, இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே எனக்கு தெரியல அப்படிங்கிறப்போ ஹீரோயின் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தவங்க எல்லாம் உள்ளே போகிறாங்க. அதுவும் ஹீரோயின் பேண்டேட் போடாமல் வந்திருக்காங்க. போய் பக்கத்தில் பார்த்த சோரா என்னது அப்படின்னு கேட்குறப்போ தள்ளி விட்டுட்டு இப்படியாடா பேசுவாங்க நீ, இது நல்லா இருக்கு எதையும் மறைக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேகோ சொல்கிறாங்க. அடுத்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஊரி வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னது ஊரி எந்திரிச்சு நின்று இந்த மாதிரி எங்கள் அம்மா லான்ச் பண்ண போகிற புது காஸ்மெட்டிக்கு நானும் கேகோவும் தான் மாடலாக இருக்க போகிறோம், அது சம்மந்தமான ஷூட்டிங் எல்லாம் இன்னைக்கு நடக்க போகுது நம்ம ஸ்கூலில் தான் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாரும் ரொம்ப எக்ஸைட் ஆகுறாங்க. பட் சோரா இந்த கொடுமையெல்லாம் பார்க்கணுமா அப்படிங்கிறப்போ வேண்டி பேசாமட்டு அப்படிலாம் பேசாதேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நார்மல் ஆகிட்டு தன்னோட டிஸ்க் கடையில் கை விடுறப்போ ஒரு கர்ச்சீஃபில் தேங்க்யூன்னு சொல்லிட்டு லேபிள் பண்ணி வச்சிருக்காங்க. ஞாபகம் இருக்கு, அந்த கண்ணாடி பொண்ணு தானே கொடுத்துருப்பாங்க, ஹீரோயின் கொடுத்தது ரிட்டர்ன் பண்ணுறதுக்காக தேங்க்யூன்னு எழுதி வச்சிருக்காங்க. எடுத்துட்டு அந்த பொண்ணை பார்க்க போய் இது அப்படிங்கிறப்போ சாரி நான் அதை திருப்பி கொடுக்குறதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி பொண்ணு ஏதோ ஒன்று ஹீரோயின் கிட்ட சொல்ல வர்றாங்க. பட் ஹீரோயினும் வந்து சாரி அன்னைக்கு நீ கொடுத்தப்பே நான் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள மன்னிப்பு கேட்குறாங்க, ஏன்னா அவாய்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா. கண்ணாடி போட்ட பொண்ணு ஏதோ ஒன்று சொல்ல வர்றாங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கிளைமேக்ஸில் தான் ட்விஸ்ட் ஆகும். இன்னும் சொல்லாமல் ஒரு தயக்கத்திலே தேங்க்யூன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன சொல்ல வந்தேன்னு சொல்லி கேட்க போகிறப்ப பின்னாடியே வந்து கேகோ ஹீரோயினை பிடிச்சி நிறுத்தி இது நம்ம ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம், பட் ஏதோ ஒரு ஃபுல்ஃபில் ஆகாத மாதிரியே இருக்குங்கிறப்போ ஹீரோயினை முந்திக்கிட்டு கண்டிப்பாக நம்ம கான்வர்சேஷன் முடியல இல்லையா, அதை நம்ம இப்போ முடிச்சிடலாம், நம்ம கேகோவும் இவன் நம்மளை ப்ரப்போஸ் பண்ண போறா, ஐ லவ் யூன்னு சொல்ல போறா, நம்ம அதை தான் சொல்ல வந்தோம் நம்ம புரிஞ்சுக்கிட்டான்ட்டு அவரும் அப்படியே ரொம்ப ரொமான்டிக்காக நிற்பாரு. பட் ஹீரோயின் நீ ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்ட, நேற்று நான் என் மனசில் இருந்தாலும் உங்ககிட்ட சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருப்ப அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னதும் கேகோக்கு ஒரு மாதிரி ஆகிடும், என்னடா இப்படி சொல்லிட்டாலே அப்படிங்கிறப்போ சரி பரவாயில்ல ஃப்ரெண்டு தானே பின்னாடி நம்ம லவராக மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிடுவார் கேகோவும். பட் ஒரு சின்ன ஏமாற்றம் ஒரு முகத்திலே இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் அங்கேருந்து போயிடுவாங்க. போகிறப்பவே கேகோ பார்க்காதப்போ ஹீரோயின் திரும்பி பார்ப்பாங்க, ஹீரோயின் பார்க்காதப்போ கேகோவும் திரும்பி பார்த்துட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஃபீல் பண்ணிட்டே போயிடுவாங்க. அப்புறம் லஞ்ச் பிரேக்கில் உட்காந்துட்டு தான் எல்லாரும் பேசிகிட்டே இருப்பாங்க. நம்ம சொல்ல எப்போ தனியாக தானே இருப்பாங்க. பட் ஹீரோயினும் ஹிமாவும் பேசிக்கிறப்போ ஹிமா கேட்பாங்க, எனக்கு தெரிஞ்சு கேகோக்கும் உனக்கும் இன்னொரு சான்ஸ் இருக்குது, கேகோ கிட்ட நான் பேசிப்பாரு அப்படின்னோன்னு நம்ம சொல்லாக்கும் பொறையே போயிடும், பேசாம ரெடி அதை பற்றியெல்லாம் பேசாதேன்னு சொல்லுவாங்க. அடுத்த இந்த ஷூட்டிங் இருந்தது இல்லைங்களா, அந்த காஸ்மெட்டிக் லான்ச்சுக்காக கேகோவும் உரியும் வந்துட்டு மாடலாக இருக்க போகிறாங்க. அந்த ஷூட்டிங்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் நடக்குது. கிளாஸில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் உரி வந்து அந்த கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் இன்டர்வியூ எடுக்கணும்னு சொன்னார் டேரக்டர், நீயும் இருந்தே இல்லையா அப்படின்னு சொல்லி வரப்போ அந்த டேரக்டர் வந்துட்டு அந்த பொண்ணை பார்த்ததும் அந்த தழுமை பார்த்துட்டு ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிடுறாங்க. உரி இந்த தான் எதிர்பார்த்தாங்க போல இருக்கு, அதான் வேணும் வேணும் கூப்பிட்டே வந்திருக்காங்க போல இருக்கு. இதை பார்த்து கேகோ செம்ம டென்ஷனாக இந்த டேரக்டர் கிட்ட சத்தம் போடலான்னு போகிறப்போ சமயத்தை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் இந்த தழும்புனால தானே நீங்கள் வேண்டாங்கிறீங்க ஒரு மாதிரி நினைக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷனை அழகாக ஹேண்டில் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமாக கேகோவும் உரியும் க்ளோஸாக நிற்கிற மாதிரியான ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் நடக்குது. வேணும் வேணே கொஞ்சம் க்ளோஸாகவே நிற்கிறாங்க. அந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன் ஹிமா அவங்க பாரு க்ளோஸாக நிற்கிறாங்கிறாங்க. உடனே ஹீரோயின் வா வாட் அ பியூட்டிஃபுல் கப்பலுங்கிறப்போ அறிவு இருக்கடி, கேகோ மேலும் உனக்கு ஒரு க்ரஷ்ஷே இருந்தது, தேவையே இல்லாமல் நாளாக வந்துட்டு டென்ஷன் ஆக வேண்டிய நீ கூலாக உட்காந்துருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த கேகவும் கொஞ்சம் உரிக்கிட்டுன்னு டிஸ்டன்ஸ் கீப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமாக ஒவ்வொருத்தரையே கூப்பிட்டு உரிய பற்றியும் கேகோவை பற்றியும் இன்டர்வியூ எடுத்துக்கிறாங்க. இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் மொட்டை மாடியில் வெயில படுத்துட்டு இருக்காரு சொரா. அங்கே வந்து அப்படியே சோம்பலை முடிச்சுட்டு நிற்கிறப்போ என்ன அந்த வேலையெல்லாம் முடிஞ்சுதான்னு கேட்குறாங்க. முடிஞ்சது, எனக்கு பொதுவாக இந்த மாதிரி இன்டர்வியூ இந்த ஃபிலிம் இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல, கேமரா பார்த்தாலே பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்படியே பேசிட்டு இருக்கிறப்ப சொரா கேட்குறாங்க, இந்த கிறிஸ்மஸ் ஈவினிங் நீ ஃப்ரீயாக இருக்கே அப்படின்னு கேட்டோன்னே ஹீரோயின் இவன் எதுக்குடா இப்படி கேட்குறான் அப்படின்ட்டு ஃப்ரீயாக தான் இருக்கேன் ஏங்கிறப்போ இல்லை ஒரு நல்ல ஜாப் வச்சிருக்கேன், ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும், பார்ட் டைம் ஜாபுக்காக தான், நீ வருவியா மாட்டேன்னு கேட்குறப்பா வரேன் கண்டிப்பாக வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் செம்ம குஷி ஆயிடுவாங்க. ஸோ கீழே அப்படியே காட்டுறாங்க. அந்த ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு போகிறப்போ டேரக்டர் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் சைல்ட்ஹுட் ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுங்க, அதோட சேர்த்து இந்த ஆல்பம் மாதிரி போட்டோம்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறப்போ நம்ம கைகோ கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ தான் மாடல், இப்போ இருக்கிற மாதிரி என்ன மக்கள் பார்த்தா போதும்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டு உரி மன்னிப்பு கேட்டுட்டு சாரி சாருங்கிறாங்க. அவரும் ஒன்றும் கண்டுக்காம போயிடுறாரு. அவங்கள போனதுக்கு உரி கேட்குறாங்க, உனக்கு என்ன முட்டாளடா நீ, லூஸா, ஏன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கிறப்ப இதை பாரு, நான் இப்போ தான் மாடல், இப்போ இருக்கிற மாதிரி இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் சிரிப்பு சத்தத்தோட ஹீரோயினும் சொராவும் இறங்கி வரதை பார்த்துட்டு உரி அவங்க 2 பேர் ஜாயிண்ட் ஆகிட்டாங்க போல இருக்கு அப்படின்ட்டு ஒரு மாதிரி குத்தி காட்டுற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. பட் கைகோ பொறாமப்படுறாங்க அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. ஆக்சுவலாக சொரா எந்த பார்ட் டைம் ஜாபை கூப்பிட்டுருப்பாங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் ஈவினிங் தானுங்களே, கேக் எல்லாத்தையும் சேல் பண்ணுற வேலைக்கு தான் பார்ட் டைமுக்கு கூப்பிட்டுருப்பாங்க. அதில் கிறிஸ்மஸ் தாத்தா வேஷத்தை போட்டு நிற்கிறது நம்ம ஹீரோயின் தான். அதுக்கான ஃப்ளாஷ்பேக்கில் தான் தழும்பு அந்த மீசை மறைக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக தான் அந்த வேஷத்தையும் வந்துட்டு அந்த ஷாப் ஓனர் கொடுத்துருப்பாரு. இவங்க ஜாலியாக இங்கே 2 பேர் கேக் வித்துட்டு இருக்காங்க. மான் வேஷத்தில் சொரா இருக்காரு. அங்கே வந்துட்டு லைவ்ல போயிட்டு இருக்கிற ஒரு ஷூட்டிங் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. உரியோட அம்மா போகிற கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு ரிப்ளை பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்போ அசிஸ்டன்ட் கிட்ட கேட்குறாங்க எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படிங்கிறப்போ 1,26,000 மேம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பிரேக் வந்த உடனே உரி வந்துட்டு கைகோவை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. இதை பாருப்பா, உங்களை 2 பேர்த்துக்கு ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, பட் என்ன பண்ணுறேன்னா கேமரா முன்னாடி நீ ப்ரப்போஸ் பண்ணுறேன் பொண்ணுக்குன்னு. கைகோ என்னது ப்ரப்போஸ் பண்ணுவாங்கிறாங்க. புரிஞ்சது, என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கப்புறம் ப்ரப்போஸுங்கிறது கொஞ்சம் ஆக்வர்டாக தான் இருக்குது, பட் பண்ணு, அப்போ தான் வியூஸும் நல்லாயிருக்கும், ரீச்சும் நல்லாயிருக்கும், இதனால ப்ராடக்ட் சேலும் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்தது இங்கே கிளாஸில் கைகோவை பற்றி உரியை பற்றி ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கிளாஸ்மேட்ஸ் கிட்ட இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கமெண்ட் கொடுக்குறாங்க. பெருசாக கைகோ இன்ட்ரெஸ்ட் காட்டல, பட் ஹீரோயின் பேசுகிறப்ப மட்டும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. ஹீரோவை பற்றி மற்றவங்க பேசுகிறத விட அவங்க ரொம்ப நல்லாவும் உண்மையாகவும் பேசியிருப்பாங்க. பட் கேமராமேன் அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக ஃபோக்கஸ் வைக்காமல் அவங்களுக்கு சைடாக வச்சுருப்பாங்க, அந்த தழும்பை வந்து காட்டாமல் இருக்கிறதுக்கு. எங்கே நடந்துட்டு இருக்கிறப்போ அங்கே எல்லாம் சூப்பராக கேக் சேல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் கேக் எடுக்கிறதுக்காக சொரா போயிருப்பாங்க. அப்போ 2 பசங்க என்னடா இது பொண்ணு கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க ஒட்டி வச்சிருக்கிற மீச தாடியும் எடுத்து விட்டுருவாங்க. அந்த தழும்பை பார்த்து என்னாச்சும் முகத்துக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறப்போ அங்கே வந்த சொரா ட்ராலி அவங்க மேலே இடிச்சு அப்படியே சண்டை போடலான்னு போகிறப்போ அவங்க 2 பேரும் சேர்ந்து சொராவை தள்ளி விட்டுருவாங்க. ஹீரோயினுக்கும் சொராவுக்கும் ஒரு மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமாக சொரா போய் தனியாக இருக்கிறப்போ ஹீரோயின் போய் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிறப்போ நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொரா சொல்லிடுவாங்க. ஆனால் ஹீரோயின் தான் ரொம்ப அப்செட் ஆகி என்னால் தான் எல்லா பிரச்சனையும், நான் இங்கே வந்திருக்கவே கூடாது, என்னால் மற்றவங்களுக்கும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரொம்ப டிப்ரெஷனாக பேசுகிறப்போ சொரா ஒன்றுமே பண்ண மாட்டாருங்க. ஒரு கேக் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து கேக்கு சூப்பராக இருக்குன்னு சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஹீரோயின் ஒரு மாதிரி பார்க்குறப்போ ஏன் தெரியும் இந்த கேக்கை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, அவங்க சண்டை போட்டப்போ அந்த ட்ராலியில் இருந்த கேக்கை அவங்க மேலே தள்ளி விட்டேன், ஸோ இந்த பாக்ஸ் வந்து உடஞ்சிருச்சு, அந்த பாக்ஸில் இருக்கிற கேக்கை யார் வாங்கிக்குவாங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த கேக்கை நம்மளுக்கே கொடுத்துட்டாங்க. கேக்கு உள்ளே செதஞ்சிருந்தாலும் உடஞ்சிருந்தாலும் அதோட டேஸ்ட்டே ஒரு மாதிரி தான் இருக்குது, அந்த டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் வரல அப்படின்னு சொல்கிறப்போ அப்படியே பார்ப்பாங்க. அப்போ தான் சொரா சொல்வார், அதே மாதிரி தான் ஒருத்தவங்களோட குணம் தான் முக்கியம், அவங்க முகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது அந்த குணம் தேட போடாது அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்த அசால்ட்டாக சொல்லிடுவாருங்க. எனக்கு இந்த டைலாக் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன சேர்ந்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஆமாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக அந்த பொண்ணை ரொம்ப அழகாகவும் ரொம்ப செக்யூர்டாகவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் சொரா பார்த்துக்குவாங்க. அந்த சைடு ஹீரோயின் பேசினதெல்லாம் கேட்டேன். உரி வந்துட்டு கேக்கோ கிட்ட அவன் என்ன ஓவராக பேசுகிறா, 4 பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுனால உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் ஏதோ ஸ்கோர் பண்ணுங்கிற மாதிரி பேசுகிறா. இதை பாரு கேக்கோ, அவள் முகத்தில் தழும்பு இருக்கிற பொண்ணு, அவள் உன்னை ரிஜெக்ட் பண்ணான்னு வைக்கி, நீ வேற என் ஃபியான்சி, எனக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிறப்ப கேகோ வந்துட்டு இதை பாரு உரி, எனக்கு வந்து அவளை பிடிச்சிருக்கு, எனக்கு அவளை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது, அவள் மேலே வந்து வார்த்தையால் விரிக்க முடியாத அளவுக்கு நான் ஒரு அன்பை வச்சுருக்கேன், ஐ எம் சாரி அப்படிங்கிறப்போ செம டென்ஷனாக எந்திரிக்கிற ஒரு என்னடா சொல்கிறேங்கிறாங்க. எனக்கு புரியுது, இது உனக்கு கஷ்டமாகவும் ஹர்ட்டிங்காகவும் இருக்கும், ஏன்னா எனக்கு உனக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுங்கிறப்ப இதை பாரு, என்கேஜ்மெண்ட்லாம் பேசாத, அது நம்ம அம்மா அப்பா பண்ணது, நீ கிடைக்கலன்னா நான் ஃபீல் பண்ணுவேனா, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னா பரவாயில்ல நல்லது தான், பட் இருந்தாலும் மனசை கஷ்டப்படுத்தியிருந்தா, நான் பண்ணுற விஷயம் தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோ, எனக்கு அவ்வளோதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து மைக்கெல்லாம் கழட்டிட்டு தன் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டு ஓடிடுவார். ஓடுறப்ப கூட ஒரு ஃப்ரெண்டு சொல்லுவாங்க டே குட் லக்டா அப்படின்னு சொல்லிட்டு அது உரியோட அம்மாவும் பார்ப்பாங்க. இவர் அப்படியே வெறித்தனமாக அப்படியே குடுகுடுன்னு ஓடுவார். அங்கே பார்ட் டைம் ஜாப் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே பேசிட்டே நிறைய கேக்கெல்லாம் கீழே விழுந்ததுனால அது எல்லாத்தையும் இவங்களுக்கே கொடுத்துருப்பாங்க அந்த ஷாப் ஓனர். அது எல்லாத்தையும் எடுத்துட்டு ஹீரோயினும் சொரா அப்படி நடந்து வந்துட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன்னு சொல்கிறப்போ ஹீரோயின் எனக்கு தெரியும், ஏன்னா பார்ட் டைம் ஜாப் நிறைய பணம் கிடைச்சது, அது இல்லாமல் கேக் கிடைச்சதுங்கிறப்போ அது மட்டும் காரணம் இல்லை, என்னன்னு தெரியல, இன்னைக்கு நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசிட்டே வராங்க. அந்த பக்கம் நம்ம கைகோனா அப்படியே மரண வேகத்தில் ஓடி வந்துட்டு இருக்காரு. அந்த இன்டர்வியூ பார்த்தோன்னே அவருக்கு ஏதோ டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. உடனே ஹீரோயினை பார்த்தே ஆகணுங்கிற அவசரத்தில் வந்துட்டு இருக்காரு. இங்கே ஹீரோயினும் சொராவும் பேசிக்கிட்டே இருக்கிறப்போ குளிர் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா எனக்கு கொஞ்சம் இந்த புண்ணு வலிக்க ஆரம்பிக்கும், ஏன்னா காயம் மேலே ஆறி இருந்தாலும்
உள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் கை வச்சுக்குவாங்க. அதை பார்த்து சொரா அப்படி ஹீரோயினையே பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் பனியும் பெய்ய ஆரம்பிக்குங்க. என்னது பனி பெய்ய ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்குறப்போ சொரா டக்குன்னு கையை எடுத்து அந்த தழும்பை மறைச்ச மாதிரி ஹீரோயினோட கன்னத்தில் கை வச்சுக்குவாங்க. அதை பார்த்து ஹீரோயினுக்கு ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி டெம்ட் ஆயிடுவாங்க. ஹீரோயினை அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்த்து சொரா சொல்லுவாங்க, எனக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு எனக்கு கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ உனக்கு வலிக்கல இல்லை, ஏன்னா பனி வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நீ தானே சொன்ன குளிர ஆரம்பிச்சா கொஞ்சம் குளிர் அதிகமாக இருந்தாலும் காயம் வலிக்கணும். இப்போ உனக்கு வலிக்கலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொரா கேட்டுகிட்டே இருக்கிறப்போ ஹீரோயினுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாது. அப்படியே சிரிச்சுட்டு இவங்க 2 பேரும் பிரிட்ஜ் மேலே நிற்கிறத பார்த்த கேகோவுக்கு அப்படியே சகலமும் ஒடுங்கி போச்சு. ஆடா பாவிகளா, கடைசியில் நீங்கள் இப்படி நடுத்தல் நிற்க வச்சிட்டிங்களே, என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி கீழே நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இதோட எங்கள் எபிசோடு முடியுது. இதுக்கப்புறம் நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாங்க. கண்டினியூஸாக பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.